We welcome everyone in the name of Lord Jesus Christ. We wanted to give you a small invitation, a message. We want to talk more about your family issues today. It is not only you. After listening to this, if you react and act as per the word God, we need to teach our children also. And also we will send to others. And many people will be blessed. What is the kind we were talking about? What is the importance of this? Upcoming generation, ஒரு குடும்பத்திடத்தில் நாம் போக வேண்டும் சொன்னால், when you are visiting a family, குறிப்பாக ஒரு பெரியப்பா வீட்டுக்கு போகிறோம், you are going to uncle's house, அல்லது சித்தப்பா வீட்டுக்கு போகிறோம், you are going to another uncle's house, அல்லது தாத்தா வீட்டுக்கு போகிறோம், you are going to the grandfather's house, ஏதோ ஒரு உறவினர்கள் வீட்டுக்கு போகிறோம், you may be going to any relative's house, அல்லது நண்பர்கள் வீட்டுக்கு போகிறோம், or you have been visiting your friends, அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலை சந்திக்கிறோம், or any kind of things you have been meeting each other, இப்படி எல்லாம் சந்திக்கிற வேளையில நாமும் நம்முடைய குடும்பத்தில் இருக்க நம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்கிறோம். We and our family and children are going for the visit. ஆனால் எத்தனையோ குடும்பங்களிலே நாம் பார்க்கிறோம். But so many families we see. இன்றைய தலைமுறையிலே now up generation பிள்ளைகள் வணக்கத்தை ஏறெடுக்க மறந்து போய்விட்டார்கள். They have been forgot to greet them. ஒருவருக்கு கனப்படுத்த தெரியவில்லை. They are not greeting the people. இவர்தான் பெரியப்பா என்று தெரியவில்லை. They don't know they are the relatives one. இவர்தான் சித்தப்பா என்று தெரியவில்லை. They don't know he is the uncle for him. இவர்தான் மாமா என்று தெரியவில்லை. He is the relation, close relation to him, he doesn't know that. ஆதலால் குடும்பத்தில் இன்றைக்கு இருக்கிற தலைமுறை சந்ததியிலே but upcoming generation பெற்றோர்களாகிய நாம் as a parent we are ஒருவரை காணும் பொழுது when you see somebody அவரை அறிமுகப்படுத்தி we need to greet them. இவர்தான் உன்னுடைய பெரியப்பா. You need to introduce him and tell him பெரியம்மா. He is your uncle and auntie. சித்தி. He is your auntie. என் சித்தப்பா. He is your uncle. என்று சொல்லி when you tell this அவர்களை அறிமுகப்படுத்தி when you need to introduce them அந்த உறவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். You need to increase the relationship. குறிப்பாக நான் வாழ்ந்த காலத்திலே time of my life தேவாலயங்களுக்கு போய் வரும்பொழுது we may be visiting the temple உறவினர்களுக்கு ஸ்தோத்திரம் செய்யாவிட்டால் when you are not greeting anybody தெரியவர்கள் அடிப்பார்கள். The elderly people will hit us. அவ்வளவு ஒரு மதிப்பு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். We need to greet those elderly people. சொந்த தாய் தகப்பனுக்கும் கொடுக்க வேண்டும். We also greet the father and mother. உறவினர்களுக்கு கொடுக்க வேண்டும். Also for the relatives. நண்பர்களுக்கு கொடுக்க வேண்டும். Also your friends. நம்ம விட வயது ஒரு வயது பெரியவர்களானால் அவர்களுக்கு மதிக்க வேண்டும். More on us, we need to greet them. இன்றது முற்றிலுமாய் குறைந்து போயிருக்கிறது. People have been forgotten completely. அன்பு சகோதர சகோதரிகளே. My beloved brothers and sisters. இதை தயவு செய்து கேட்டுவிட்டு after listening to this உங்கள் குடும்பங்களில் இருக்கு in your families உங்களுக்கு தேவன் கொடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு the God has given you the children இதை கற்றுக் கொடுக்க you need to teach them. யாராவது வீட்டுக்கு வந்தா when somebody is coming to your house கொடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க but you need to teach your children to greet them. அது யாராவது வரட்டும் whomever may be நண்பர்கள் வரட்டும் maybe a friend உறவினர்கள் யாராவது relatives பெரியவர்கள் வரட்டும் or elderly people மதிப்பு கற்றுக் கொடுங்க greet them. அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்து கூட ஒருவர் வரலாம். Somebody can come from your workplace. அப்படி வரும்பொழுது when somebody comes பிள்ளைகளுக்கு அந்த நல்ல ஒழுக்கத்தை நாம் கற்றுக் கொடுப்போம். We need to teach them the good deeds. இது மிக மிக அவசியமான காலங்களாக இருக்கிறது. This is very important at this upcoming days. பிள்ளைகளுக்கு உறவுகளை பற்றி தெரியவில்லை. They don't know their relation. அந்த சிறிய அறிவிப்பை கேட்டுவிட்டு after listening to the small introduction தயவுசெய்து உங்கள் அன்போடு கூட கேட்டுக் கொள்ளுங்கள். We ask you in the name ஏன் இதை கேட்டுக் கொள்கிறோம் என்று சொன்னால் why we are asking you this பல இடங்களில் நாம் போய் வருகிறபடியா we have been visiting many places அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. They don't know what to do. அப்படியே அவர்கள் மீறி பார்த்து நம்மை கனப்படுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள் என்று சொன்னால் maybe they may be trying to greet us ஒரு சிறிய புன்னகையோடு கூட புன்னகைத்து விட்டு போய்விடும். They would give a smile and go away. அமெரிக்கா yes my people தயவு செய்து my big பிள்ளைகள் வளரும் பொழுது when they come up நல்ல காரியங்களை you need to teach the good deeds. அதனால் இந்த செய்தியை அடுத்தவர்களுக்கு அனுப்பி வைங்க. And also send it to others. இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். The God will bless you. Thank you. Thank you.